Hi friends, welcome back to Homemaker Pride. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ஈஸி அண்ட் ஹெல்த்தியான அவல் லட்டு எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இந்த அவல் லட்டு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகினதுமே 1 கப் அளவுக்கு நான் வெள்ளை அவல் சேர்த்துக்கிறேன். இது நீங்கள் சிகப்பு அவல்லையும் செய்யலாம். இந்த அவல் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா ஒரு கலர் சேஞ்ச் ஆகி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல கலர் சேஞ்ச் ஆகி அவல் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். அடுத்து அதே பேனில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காய் நல்லா வறுபட்டதுமே இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த வறுத்த அவலையுமே தேங்காயும் இந்த மிக்ஸி ஜாரில் மாற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குறப்பாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு லட்டு பிடிக்க வராது. இப்போ ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகுனதுமே இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்து இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலராக மாறினதும் நம்ம பிளேட்டில் மாற்றிடலாம். இதில் வேணுன்னா நீங்கள் கிஸ்மிஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் அரைச்சதை இந்த பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இதில் ஒரு 1/2 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு நான் அவல் எடுத்தேனோ அதில் அப்படியே ஹாஃப் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம அந்த வறுத்த முந்திரி பருப்பை சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதிலேருந்து எடுத்து இந்த மாதிரி லட்டு பிடிச்சிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு லட்டு பிடிக்க வரலன்னா கொஞ்சம் நெய் சூடு பண்ணி இதில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சைஸில் லட்டு செஞ்சுக்கலாம். இந்த ஈஸியான அவல் லட்டு ரெசிபி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.